Hello friends, welcome back to Priyavijaykitchen's vlog. இன்னைக்கு ஒரு early morning vlog தான். அவங்களுக்கு கொடுத்து விட போற லஞ்ச் பாக்ஸ் குரிய ரெசிபீஸை இந்த வீடியோல பார்க்கலாம். மார்னிங் ஒரு 5:45 6 எப்பயுமே எந்திரிச்சிட்டு பால் சுட வச்சு அவங்களுக்கு டீ போட்டு வச்சிருவேன். இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதனால் அரிசியை நம்ம காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடியே ஊற போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். வெந்து வரும் போதில் நல்லா பொலப்பொலான்னு வெந்து வரும். உப்பு போட்டே ஊற வச்சுருவேன். ஸோ அதுக்குள்ளேயும் பால் பொங்கிடுச்சு. பால் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுக்குமே டீ ரெடி ஆகிடுச்சு. அவங்க கொஞ்சம் ஒரு 6:30 கிட்டே எந்திரிப்பாங்க. ஸோ அவங்க எந்திரிக்கையும் டீ எடுத்து கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். ஜீனி இறக்குறதுக்கு முன்னாடி சீனி போட்டு அப்படியே இறக்கி வச்சுருவேன். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து எனக்கு ரொம்ப ஒரு குட்டி டம்ளரில் தான் நான் காலையில் காஃபி குடிப்பேன். ஏன்னா நிறையா காஃபி குடித்தோன்னா குடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டி டம்ளரில் தான் குடிப்பேன். இங்கே கடலை பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடுறேன். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வடிஞ்சிடட்டும். அதுக்காக ஸோ காஃபி குடிச்சிட்டு வரவங்களுக்கும் தண்ணி எல்லாருமே வடிஞ்சிரும், ரெடியாக இருக்கும் நமக்கு அடுத்து பண்ணுறதுக்கு. டைம் 6:50 தான் ஆகுது. அதுங்களுக்கும் குட்டிமா எந்திரிச்சிருச்சு. எப்பயுமே 8 o'clock மேலே தான் எந்திரிப்பான். எந்திரின்னு சொன்னால் தான் எந்திரிப்பான். இன்றைக்கி என்னமோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டான். காஃபி குடிச்சிட்டு பெரிய வெங்காயத்தை நீலவாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை சின்னதாகவும் நறுக்கி வச்சுருக்கிறேன். தக்காளி சாதம் இப்போ ரெடி பண்ணிடலாம். இங்கே 7 மணிக்கு தான் கொஞ்சமாவது வெயில் வரும். ஸோ அதனால் 7 மணிக்கு மேலே தான் பின்னாடி கிச்சன் கதவையை திறக்கவே முடியும். அதுக்கு முன்னாடி திறந்தோன்னா ரொம்ப குளிரும். ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சு இறக்க போகிறேன். ஸோ சாதம் ஒரு 1/4 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. ஸோ சாதத்தை இப்போ அடுப்பில் ஏற்றியாச்சு. பக்கத்து அடுப்பில் நம்ம முட்டையை நான் வேக போட போகிறேன். ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை வேக போகிறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டோம் அப்படின்னா முட்டை கொஞ்சம் உடையாமல் இருக்கும். இந்த கிண்ணத்தில் நான் எதுக்கு தண்ணி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு எனக்கு கைட்டை போட்டால் தான் கரெக்டாக வரும். ஸ்பூன்ட்டை போட்டேன்னா நிறையா போட்டு விட்ருவேன். ஸோ அதனால் உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி அந்த தண்ணியில் கையை கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டி வேலையை பார்க்குறதுக்கு தான். தக்காளி சாதத்துக்கு 3 பெங்களூர் தக்காளியும் 2 நாட்டு தக்காளியும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ முட்டையை சேர்த்துட்டேன். இது இப்போ வேகட்டும். அதுக்குள்ளேயும் குக்கருமே சாதமே சவுண்டு வந்துடுச்சு. ஸ்லோ பண்ணிவிட்டு இதை அந்த சின்ன அடுப்புக்கு மாற்றிட்டு இந்த அடுப்பில் தக்காளி சாதத்தை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ மணி இப்போ 7 கரெக்டாக 7:15க்கு நம்ம சாதத்தை ஆஃப் பண்ணணும். தக்காளி சாதத்துக்கு இங்கே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நெய் பிடிக்காதுங்கனால நான் 2 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இங்கே பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் சேர்த்துருக்கிறேன். பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், அப்புறம் கிராம்பு. நீலவாக்கில் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாயை நீலவாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதை நல்லா வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் இங்கே தக்காளி பழத்தை நல்லா நீலவாக்கில் நறுக்கி வச்சுட்டேன். அதையுமே சேர்த்து விட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்து விட்டுக்கிறேன். தக்காளி சீக்கிரம் மசிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த தக்காளி சாதம் நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் பால் எடுக்கிறதோ அந்த மாதிரி கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இப்போ தக்காளி மசியட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். இங்கே தக்காளி மசிறதுக்குள்ளேயும் புதினாவும் கொத்தமல்லி தலையும் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையை எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் புதினா சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். இதையுமே நல்லா பரட்டி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா அவ்வளோதான். தக்காளி சாதத்துக்கு வேலை முடிஞ்சது. தக்காளி வெந்துருச்சுன்னா நம்ம சாதத்தில் போட்டு பரட்ட வேண்டியதான். ஸோ மணி 7:15 ஆயிடுச்சு. சாதத்தை நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நமக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் எடுத்து வச்சுருந்த அந்த மல்லித்தலையும் சேர்த்துட்டு ஒரு பரட்டி இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி முட்டையுமே நல்லா வெந்துருச்சு. அதையுமே ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து வடைக்கு இங்கே நம்ம வடிகட்டி வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்றேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ரெண்டு வத்தல். இதை நல்லா இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். எந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சோம்னா நல்லா ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து எடுத்து வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு, நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா வந்து சுக்ரீத் குட்டிக்கு நான் முதல்ல போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகா போட்டு எங்களுக்கு சேர்த்து போட்டு எடுத்து வச்சுக்குவேன். இதுக்கு வந்து இப்போ நம்ம உப்பு போட்டு நான் அரைக்கல, அதனால் இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து அப்படியே போட்டு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா நான் பொதுவாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க மாட்டேன். இது வந்து ஆஃபீஸ்க்கு கொடுத்து வரதுனால ஈவினிங் சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து வடைக்கு வந்து மாவு ரெடி. வடை போடுறதுக்கு முன்னாடி சாதத்தை வந்து தட்டில் போட்டு நல்லா ஆற விட போகிறேன். நம்ம வடை போட்டு முடிக்கிறவங்களுக்கும் சாதம் நல்லா ஆறிடும். தக்காளி சாதம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வடைக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சட்டியை காய வச்சிடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளேயும் இங்கே வந்து நான் முட்டையை உரித்து வச்சுட்டேன். எண்ணெய் இன்னும் வந்து சரியாக காயலை. இது வந்து ரொம்ப அடிகனமான பாத்திரம்னால காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதுக்குள்ளேயும் அந்த வடை மாவு எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, வடையை போட்டுடலாம். லைட்டாக வேகையுமே திருப்பி விட்டுட்டு சாலடுக்கு வந்து இப்போ நான் நறுக்கி வைக்க போகிறேன். ஸோ வடை வேகிறங்குலைக்கும் சாலடுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு குக்கும்பரும் ஒரே ஒரு கேரட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட்டையும் குக்கும்பரையும் தோல் சீவி இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், முதல் ரவுண்டு வடை ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ரவுண்டு போட்டு வச்சிடலாம். எல்லாத்தையுமே மொத்தமாக காலையிலே போட்டு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் திரும்ப ஒருக்க நம்ம சட்டி காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரவுண்டு வடை வேகிறதுக்குள்ளேயும் இங்கே வந்து பீட்ரூட் ஜூஸுக்கு பீட்ரூட்டும் கொஞ்சமாக இஞ்சியும் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ ஜூஸ் போட்டு எடுத்து வச்சிடலாம். இது கூட உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து புதினா இலைகளும் லெமன் ஜூஸும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் பீட்ரூட்டும் இஞ்சி மட்டும் தான் சேர்க்க போகிறேன். ஸ்வீட்னஸ்க்கு கூட நான் எதுவுமே சேர்க்கலை. தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா அரைய விட்டுறலாம். அதை அரையிற கேப்புக்குள்ளேயும் நம்ம இங்கே வந்து சாதத்தை வந்து கலந்து வச்சிடலாம். தக்காளி சாதத்தை மொத்தமாக போட்டு கலராமல் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அதில் அதே வடை சட்டியிலேயே நான் சாதத்தை போட்டு பரட்டி வைக்க போகிறேன். அவ்வளோதான், தக்காளி சாதம் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ வடையுமே 3 ரவுண்டு வந்தது. வடை 3 ரவுண்டுமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அதே எண்ணெயிலேயே கொடுத்து வரதுக்கு அப்பளத்தை பொரிச்சு வைக்க போகிறேன். அப்பளம் கூட 2 பொரிச்சு வைக்கிறேன். காலையில் சுக்ரீத் குட்டியும் சாப்பிடும் போதில் சாப்பிட்டுக்குவான். இது வந்து ஜவ்வரிசி வடகம். சுக்ரீத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஒன்று மட்டும் பொரிச்சு வைக்கிறேன் காலையில் அவன் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு. ஸோ அவ்வளோதான், இதோட லன்ச் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. தக்காளி சாதம், சாலட், அப்பளம், பீட்ரூட் ஜூஸ், அப்புறம் வடை, பாயில்ட் எக். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்து விட போகிற லன்ச் மெனு. அடுத்து பேக் பண்ணி கொடுத்து விட வேண்டியது தான். இந்த vlog உங்களுக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் vlog இல்லைனா ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.